करेंगे तो अल्लाह से अपना ताल्लुक मजबूत करने के ಎಷ್ಟು ಸೇವಾக இருந்தாலும் கூட எனக்கு அல்லாஹ்வுடைய தொடர்பு ஏற்பட்டு விட வேண்டும் என்ற நம்பிக்கையில் செய்ய வேண்டும். अपनी मस्जिद के तरफ में मुलाकातों में भी आएंगे तो अपना अल्लाह से ताल्लुक मजबूत करेंगे. பள்ளிவாசலை சுத்தி இருக்கிற வீடுகளுக்கு முலாகாத்துக்கு சென்றாலுமே கூட என்னுடைய தொடர்பு அல்லாஹ்வோடு உறுதிப்பட்டு விட வேண்டும் என்ற நம்பிக்கையில் எண்ணத்தில் செல்ல வேண்டும். 3 दिन भी जाएंगे तो अपना ईमान मजबूत करने के लिए. 3 நாள் ஜமாத் போனாலும் என்னுடைய ஈமானை உறுதிப்படுத்துவதற்காக என்று கிளம்ப வேண்டும். चिल्ला जमात पे आएंगे अपना ईमान अपना दीन सही करने के लिए. சில்லாவுக்கு போனாலும் என்னுடைய ஈமானை நம்முடைய தீனை சரி செய்து கொள்வதற்காக செல்ல வேண்டும். 4 महीने में जाएंगे तो अपने आप को दीनदार बनाने के लिए. 4 மாசம் போனாலும் நம்முடைய ஈமானை உருவாக்கிக் கொள்வதற்காக போக வேண்டும். हमारा एक अमल भी और हमारे सारे अमल भी अपनी जिंदगी को सही करने के लिए. நம்முடைய ஒரு அமலானாலும் சரி நம்முடைய எல்லா அமலானாலும் சரி நம்முடைய வாழ்க்கையினுடைய தீனுடைய விஷயங்களை சரி செய்து கொள்வதற்காகத்தான் இருக்க வேண்டும். जब हमारा ईमान सहाबा के जैसा हो जाएगा, எப்போ நம்முடைய ஈமான் சஹாபாக்களுடைய ஈமானை போன்றாகி விடுமோ, जब हमारी जिंदगी सहाबा की तरह तकवे वाली हो जाएगी, நம்முடைய வாழ்க்கை சஹாபாக்களை போல இறைச்சமுள்ளதாக ஆகிவிட்டால், जब हमारे अंदर सच्चाई और अमानतदारी सहाबा की तरह आ जाएगी, நம்முடைய வாழ்க்கையில் உண்மையும் நம்பகத்தன்மையும் சஹாபாக்களை போல வந்துவிட்டால், जब हमारे मामला सहाबा की तरह हो जाएंगे, நம்முடைய கொடுக்கல் வாங்கல் சஹாபாக்களை போல தூய்மையானதாக ஆகிவிட்டால், जब हमारी माशरा सहाबा की तरह हो जाएगी, நம்முடைய குடும்ப வாழ்க்கைகள் சஹாபாக்களை போல ஆகிவிட்டால், याद रखो हमारे साथ मददें भी उस तरह आएंगी जैसे सहाबा के साथ आई. நினைவு வைத்துக் கொள்ளுங்கள், நமக்கும் அது போன்ற உதவிகளுக்கும் எப்படி கிடைத்ததோ அதே உதவிகளை நாம் பார்த்து விடுவோம். आज भी अल्लाह वही अल्लाह जिंदा है அதே அல்லாஹ் இந்த முறையோடு இருக்கிறான். जो सहाबा के साथ, சஹாபாக்களுக்கு உதவி செய்த அந்த அல்லாஹ் और आज हमारे साथ भी वही मदद होगी जो सहाबा के साथ हुई. அதே உதவி எந்த உதவி சஹாபாக்களுக்கு கிடைத்ததோ அதே உதவி மீண்டும் நமக்கு கிடைக்கும். लेकिन शर्त ये कि सहाबा की तरह ईमान वाले बन के बताएं, நிபந்தனை என்ன? சஹாபாக்களை போல ஈமானை உருவாக்கி காட்டுங்க. जिंदगी सहाबा वाली गुजार के बताएं. அந்த போல ஒரு வாழ்க்கையை உருவாக்கி காட்டுங்க. फिर देखो अल्लाह पाक की मददें कैसी आती हैं. உங்களுக்கு அல்லாஹ் உதவி எப்படி வரும் நீங்க கண்ணால பாப்பீங்க. अल्लाह रब्बुल इज्जत सारी दुनिया और सारी अल्लाह पाक के खजाने वो उन लोगों को देने के लिए हैं जो अल्लाह को मानने वाले हैं. அல்லாஹ் ஏற்றுக்கொண்டவருக்கு தருவதற்கு தானே அல்லாஹ் இந்த எல்லா खजानाக்களை வைத்திருக்கிறார். दुनिया अल्लाह पाक चला रहे हैं ईमान वाले के लिए. உலகத்திலே ஈமான்தார் இருக்குத்தானே. ईमान वाला नहीं होता तो दुनिया ही न चला. அட ஈமான்தார் இல்லை என்றால் உலகத்தை எதுக்கு நடத்த வேண்டும்? कायनात जिंदा नहीं रहती. இந்த உலகம் எதுவுமே இருக்காது. अगर इस रोए जमीन पर अल्लाह का नाम लेने वाला कोई नहीं रहेगा तो न सूरज रहेगा, न चांद रहेगा, न आसमान रहेगा, न जमीन रहेगा. न जमीन से गल्ला उगेगा, न आसमान से बारिश का एक कतरा बरसेगा, न हवा का कोई झोंका. दुनिया में जो कुछ चल रहा है निजाम वो ईमान वाले के लिए चल रहा है. அட அல்லாஹ் என்று சொல்கிற ஒருவர் ஒன்று உலகத்தில் இல்லாமல் விடுவார் என்றால், ஒருவரும் அல்லாஹ் என்று சொல்வது இல்லை என்றால், அல்லாஹ் சூரியனை உதிக்க வைக்க மாட்டான், நிலவு வராது, வானம் இருக்காது, பூமி இருக்காது, மழை பொழியாது, தானியம் விளையாது. உலகத்தின் எந்த நிகழ்வுகளையும் எந்த ஏற்பாடுகளும் அல்லாஹ் நடத்த மாட்டான். காரணம் இந்த அனைத்தும் இந்த ஈமான்தாரிக்காக மட்டுமே இருக்கிறது. ये 100% सही बात है. இது 100க்கு 100 உண்மை. कोई ऐसी घुमाने फिराने की बात नहीं. இது அப்படி இப்படின்னு சந்தேகப்படுற மாதிரியான பேச்சு இல்லை. இது वो मेरी तरफ से नहीं बोल रहा हूँ, இது நான் சொந்தமா சொல்லல உங்களுக்கு. अल्लाह के नबी की बात सुना रहा हूँ. நபியின் பேச்சை உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया ला तक़ूमु अस्साअतु हत्ता युक़ाल फिल अर्दि अल्लाह अल्लाह, कि अल्लाह क़यामत उस वक्त तक नहीं लाएगा जब तक जमीन पर अल्लाह अल्लाह कहा जाता रहेगा. பூமியில் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் வரை அல்லாஹ் கியாமத்தை கொண்டு வர மாட்டார் என்று நபிகள் சொல்லிவிட்டார்கள். और जिस दिन रोए जमीन पर अल्लाह का नाम लेने का सिलसिला बंद हो जाएगा, अल्लाह उस दिन दुनिया खत्म कर देगा. அல்லாஹ் என்று பெயர் சொல்கிற நபர்கள் எப்போது உலகத்தை இல்லாமல் ஆகிவிடுவார்கள் அந்த கியாமத் வந்துவிடும். ये जैसे इज्तिमा का पंडाल लगाया गया है आपकी वजह से. இந்த இஸ்திமாரி மைதானத்தில் இந்த பிண்டால் இருக்கிறது, இது இருக்கிறது, இது உங்களுக்காக. जब दुआ हो जाएगी और ये मजमा सब चला जाएगा तो पंडाल काहे को रखेंगे. நீங்க எல்லாம் போன பிறகு இந்த இதை வச்சிட்டு இருக்க மாட்டாங்க. पंडाल निकाल लिया जाएगा, எல்லாம் கட்டு வந்துருவாங்க. लाइटें भी निकलनी है, லைட்டை கட்டுங்க, माइक भी निकाल மைக் देंगे, எடுத்துருங்க, स्टेज भी उठा देंगे. ஸ்டேஜ் எடுத்துருங்க. यहाँ थोड़े दिन के बाद अगले दिन आके देखो तो यहाँ खाली मैदान मिलेगा, கொஞ்ச நாளுக்கு வந்து பார்த்தா காலி மைதானம் மட்டும் தான் இருக்கும், कुछ नहीं रहेगा. ஒண்ணும் இருக்காது. ऐसे ही दुनिया का ये पंडाल आसमान एक पंडाल है. இது போல உலகத்துக்காக ஒரு பிண்டால் தான் ஒரு வானமாக